எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அபிநயா ஜெயராமன், குழந்தைகள் நல மருத்துவர், கடலூர். இப்ப கிளைமேட் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருக்கும் சோர் த்ரோட்டு, சளி இருமல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. நம்ம எல்லாரையும், குறிப்பா நம்ம குழந்தைகளை எப்படி இந்த ஃப்ளூல இருந்து காத்துக்கொள்றது அப்படிங்கிறதுக்கான 3 முக்கியமான டிப்ஸ் தான் இப்ப நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். நம்பர் 1, குழந்தைங்களுக்கு ஃப்ரீக்வெண்டா ஹேண்ட் வாஷ் பண்ண கத்து கொடுங்க. நம்பர் 2, நம்ம பிள்ளைங்களுக்கு சளியிருமல் வந்துருச்சு அப்படின்னா தயவு செஞ்சு ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க. 100% அட்டெண்டன்ஸ் வேணும், ஸ்கூலுக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற சட்டமே கிடையாது. 1 or 2 days லீவ் எடுக்கிறதுனால ரெக்கவரியும் ஃபாஸ்டா இருக்கும். நம்ம பிள்ளைகிட்ட இருந்து இன்னொரு குழந்தைங்க இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகிறதுமே நம்ம ஈஸியா தவிர்த்திடலாம். நம்பர் 3, குழந்தைங்க இருமும் போதோ இல்ல தும்மும் போதோ காஃப் எட்டிக்வெட்ஸ் எப்படி தும்மன இருக்கணுங்கிறத பேரண்ட்ஸான நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். ஒரு கர்ச்சீஃபோ இல்ல டிஷ்யூ வச்சோ இல்ல இந்த மாதிரி எல்போஸ்ல வச்சோ ஸ்னீஸ் பண்ணும்போது அந்த ஜெர்ம்ஸ் ஏரோசால் ஸ்ப்ரெட் ஆகாம இருக்க முடியும். ஒன்ஸ் சளி இருமல் வந்துருச்சு அப்படின்னா எப்படி சீக்கிரம் சரி பண்றது அப்படிங்கிறதுக்கான 3 சிம்பிள் ரெமெடிஸ் நான் சொல்றேன். நம்பர் 1, ஃப்ரீக்வெண்டா குழந்தைங்களை வெதுவெதுப்பான தண்ணியை குடிக்க சொல்லிட்டு இருங்க நல்லா. அதனால அந்த கோல்டை லூசன் பண்ணி கரைஞ்சி வர்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்பர் 2, உப்பு தண்ணி வச்சு தொண்டையை கொப்பளிக்க சொல்லுங்க, அட்லீஸ்ட் 1 to 2 times a day. நம்பர் 3, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், சுடுதண்ணில தைலம் ஒரு ஸ்டீம் இன்ஹலேஷன் கேப்சூல்ஸ் போட்டு வேது பிடிக்க சொல்லுங்க. அட்லீஸ்ட் 1 or 2 times a day இது பண்ணாலே சீக்கிரம் கோல்டு சரியாயிடும். இதெல்லாம் பண்ணியும் குழந்தைங்க சளி இருமல் அதிகமாயிட்டே இருக்கு, இல்ல ஃபீவர் வருது, இல்ல சளிக்கு அப்புறம் மூச்சு அள்ளு தூக்கி போடுது, வேகமா மூச்சு விடுறாங்க, இல்ல குழந்தை எப்பவும் போல இல்லாம டல்லா இருக்காங்க, விளையாட மாட்டாங்க, இப்படி எந்த ஒரு சிம்டம் இருந்தாலும் டிலே பண்ணாம உங்க குழந்தைகள் நல மருத்துவரை போய் உடனே பாருங்க. தேங்க்யூ.